ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் காலையில் எந்திரிச்சு வரும்போது அம்மா வாழைக்காய் அப்புறம் சேனக்கிழங்கு எல்லாம் நறுக்கிட்டு இருந்தாங்க. கேட்டதுக்கு கூட்டுக்கறி வைக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. பச்சைப்பயிறு நல்லா வறுத்து கழுவி குக்கரில் போட்டு வேக வச்சுருந்தாங்க. அது போல் சேனக்கிழங்கு வாழைக்காயெல்லாம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வரமிளகாத்தூள், கொஞ்சம் ஜீரகப்பொடி இது போட்டு நல்லா வேக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பச்சைப்பயிறு, சேனக்கிழங்கு, வாழைக்காய் எல்லாம் மூணும் சேர்ந்து மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா உடையிற பக்குவத்தில் வேகிற வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய், வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றி நல்லா குழம்பு நல்லா கொதிக்க விட்டால் நல்ல ஒரு கூட்டுக்கறி. இது பாலக்காடு ஸ்டைல் தான் கூட்டுக்கறி ரெடி. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய், கடுகு, வரமிளகா, கொஞ்சம் ஜீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து வச்சோம்னா இந்த கூட்டுக்கறி இட்லிக்கும் எடுத்துக்கலாம், ரச சாப்பாட்டுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் எங்களுடைய ஸ்டைல், கேரளா ஸ்டைல் தான். ஆனால் நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச்சு, நல்ல காய்கறியும் இருக்கிறனால ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.